அஸ்ஸலாமு இப்போ இந்த பாருங்க நாவலடி சுற்றுவட்டத்துக்கு முன்னுக்கு நம்மளோட மன்சூர் தம்பித கடைக்கு முன்னுக்கு இருந்த மரம் உண்டு, நல்ல நிழல் மரம் உண்டு. நேற்று கூட நான் இந்த வீடியோ போட்டேன். இப்போ பாருங்கள் இந்த காற்றுக்கு எப்படி கிழிஞ்சி விழுகுதுண்டு. நல்ல நிழல் மரம் உண்டு. இந்த பஸ் தரிப்பு இல்லாத நிலையம் இல்லாததால் இந்த பஸ்ஸில் ஏறுறாக்கலாம் இந்த மரத்துக்கு அவருக்கு நல்ல நின்று போகிறேன். இப்போ அதுவும் இல்லாமல் போய்த்து இப்போ பாருங்கள் எப்படி உழுகுதுன்னு நேரடியாக பாருங்கள். அல்ல இது அந்த மரமும் இல்லை. இதை நம்பி தான் பஸ்ஸில் ஏறாக்கெல்லாம் வந்து நின்று போகிறேன். இனியாச்சும் ஒரு பஸ் தரிப்பு நிலையம் இந்த இடத்துக்கு கட்டி கொடுப்பாங்களோ சரி பார்ப்போம்.